வணக்கம் நேயர்களே, வணக்கம் என தருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனல்ல நியூ ஹோலண்ட் 5500 லோடர் வண்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதனுடைய முழு விவரத்தை பத்தா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை இன்னைக்கு தான் முதன்முறையா பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காம மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கிங்க. அப்பதான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்க ஃபர்ஸ்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த நியூ ஹோலண்ட் 5500 டிராக்டர் மாடல் ஆஃப் தி இயர் அப்படின்னு பார்க்கும்போது 2014 மாடலுங்க. புக் நடப்புகள், இன்சூரன்ஸ், டேக்ஸ் எல்லாமே கரண்ட்ல வச்சிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காம இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புதிய லோடர் போட்டு ஓட்டவே கிடையாதுங்க. புத்தம்புது லோடர் போட்டிருக்காங்க. குன்னத்தூரில் தான் இந்த லோடர் மிஷின் செட் பண்ணியிருக்காங்க. இந்த லோடர் கொண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குப்பை அள்ளும் பணி, அதே மாதிரி மண் அள்ளும் பணி, இந்த மாதிரி நிறவருக்கு இந்த மாதிரி பணிகளுக்கு இந்த லோடர் மிஷின் பயன்படுத்த முடியுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 20 அடி உயரம் வரைக்கும் தூக்கி கொட்டக்கூடிய அளவுக்கு இந்த லோடர் மிஷின் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே பூமெல்லாம் நல்லா ஹெவி டைப்பில் போட்டு மேனுஃபேக்சர் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு இன்சூரன்ஸு எல்லாமே கரண்ட்டில் இருக்குதுங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டீரிங்கு, ஆயில் பிரேக்கு, டூயல் கிளச்சு, கிரிப்பர் கியர் மாடலில் இருக்கக்கூடிய வண்டிங்க. ஷட்டில் கிரிப்பர் இருக்கக்கூடிய வண்டிங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பின்னாடி கவுண்டர் வெயிட் எல்லாம் கண்ணா ஹெவியாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்த வண்டி தேவை இருப்பவர்கள் நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு விலை பேசி எடுத்துக்கலாம். இந்த நியூ ஹோலண்ட் 5500 வண்டி பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஆத்தூர் அருகில் தான் ஒரு டிராக்டர் கரெக்டாக இருக்குதுங்க. இந்த நியூ ஹோலண்ட் 5500 லோடர் செட்டப் கொண்ட வண்டி கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 7 லட்சம் ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமா இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் டிராக்டர்காரர் நெல் சென்று பேசும்போது கட்டாயமா விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய லோடர் மிஷின் கரெக்டாக தான் இருக்குதுங்க. தேவை இருப்பவர்கள் இந்த நியூ ஹோலண்ட் 5500 டிராக்டரில் இந்த செட்டிங் பண்ணிக்கிற லோடர் மிஷினை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளே. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.